காலையில சமைத்த உணவை திரும்ப வந்து மதிய நேரத்திலோ இரவு நேரத்தில் சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த ட்ரை காஃப் ஏற்படலாம். அடுத்ததாக கபம் உண்டாக்கக்கூடிய சளி உண்டாக்கக்கூடிய உடலில் குளிர்ச்சி உண்டாக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுக்கிறதுனாலையும் தொண்டை பகுதியில் ஒரு ட்ரைனஸ் வந்து ஏற்படலாம். எந்த மாதிரியான உணவுகள்லாம் சிலர் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடுவோம். ரா வெஜிடபிள்ஸ் அப்படியே சாப்பிட்றோம். பச்சையான காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வெள்ளரிக்காய் ஒரு சிலர் சாப்பிடும். வெயிட் லாஸ் பண்ணுறேன், வெள்ளரிக்காய் சாப்பிட்றேன், கேரட் சாப்பிட்றேன், பீட்ரூட் சாப்பிட்றது. இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை நமக்கு ட்ரை காஃபை நிச்சயமாக ஏற்படுத்தும்.